LNP Renewable System சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம MEP பேசிக்ஸ் பார்ட் 10 பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1 to 9 மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்ம MEP பேசிக்ஸ் பார்ட் 1 to 12 தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் போய்ட்டு இந்த மிஸ் பண்ண விஷயங்களை இங்கே டீட்டெயிலாக பார்த்துக்க முடியும். ஸோ நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்களில் நம்ம சிம்பிள்ஸு, அக்ரோனிம்ஸ், ஷார்ட் ஃபார்ம்ஸை பயன்படுத்துவோம். ஸோ அதை ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வீடியோட இந்த பாட்டை பார்க்குறது மூலம் உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டிங்கிறது கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்ட் 10ல் என்னென்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர் ஹீட் இருக்குன்னா அதில் என்னென்ன IO பாயிண்ட்ஸ் இருக்கும், ஒரு சிம்பிளான DDC சிஸ்டம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி ஓகேங்களா ஒரு இன்புட் கனெக்ஷன் நம்ம கொடுக்குறோம், பைனரி இன்புட்டை கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு எப்படி இன்டர்னலாக நம்ம பவர் கொடுக்கலாம், எக்ஸ்டர்னலாக எப்படி பவர் அப் பண்ண முடியும், அதே மாதிரி ஒரு அனலாக் இன்புட்டை கண்ட்ரோலரில் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, கிராஃபிக்கல் ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி ஃப்ளோ சார்ட்டிங்ஸ் இருக்கும், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஏர் ஹீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே கண்ட்ரோலருக்கு 2 வேலை இருக்குது. ஒரு வேலை அதே ஒரு அவுட்புட்டை ஜென்ரேட் பண்ணும். ஆனால் எதை வச்சு அதை அவுட்புட் ஜென்ரேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணிட்டு தான் அதை அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். எதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக இருக்கக்கூடிய செட் பாயிண்ட் என்ன, ஓகேங்களா, ரியல் டைமில் வரக்கூடிய டெம்பரேச்சர் என்ன. ஸோ செட் பாயிண்ட் டெம்பரேச்சர் எவ்வளோ, ரியல் டைமில் வரக்கூடிய டெம்பரேச்சர் எவ்வளோ, ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த அவுட்புட் தான் அந்த வேல்வை ஓப்பன் பண்ணுமா க்ளோஸ் பண்ணுமா. சே ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அவுட்புட் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் அவுட்புட் 4 to 20 milliamps அவுட்புட்டோ, 0 to 10 voltோ ஒரு 2 to 12 volt அவுட்புட்டாவோ இருக்கும் நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ ஒரு கூலிங் காயிலில் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ரிட்டன் லைனில் அதில் இருக்கக்கூடிய வேல்வை 2-way வேல்வாக இருக்கலாம். அந்த வேல்வை வேல்வ் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுவோம். இதுதான் சாதாரண ஒரு கண்ட்ரோலர் எப்பயுமே செய்யும். அதே நேரங்களில் நம்ம அவுட் சைட் ஏர் டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த கம்பேரிசன் பண்ணணும் அப்படின்னா அவுட் சைட் ஏர் டெம்பரேச்சரே நம்ம மெஷர் பண்ணிக்க முடியும். ஸோ பிஃபோர் த இன்வென்ஷன் ஆஃப் கண்ட்ரோலர்ஸ், ஆல் த அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், நியூமேட்டிக் சிஸ்டத்தை வச்சு தான் இது எல்லா விஷயங்களுமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ஓவரால் ஒரு புரிதல் வேணுங்கிறதுக்காக தான் நாங்கள் டீட்டெயில்டாக இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்புட் அண்ட் அவுட்புட் கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே ஒரு மேனுவல் ஓவர்ரைட் ஸ்விட்ச் இருக்குது, ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்குன்னா இது எல்லாமே ஒரு டிஜிட்டல் இன்புட் சிக்னல்ஸ் தான், சரிங்களா. ஈவன் அந்த ஆன் ஆயிருக்கா இல்லை ஆஃப் ஆயிருக்காங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா அதுவுமே ஒரு இன்புட் சிக்னல் மட்டும்தான், சரிங்களா. வேரியபிளான சிக்னல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரேச்சருங்கிறது ஒரு வேரியபிள் சிக்னல், ஒரு அனலாக் சிக்னல், புரியுதுங்களா. அதே மாதிரி அவுட் சைட் டெம்பரேச்சராக இருந்தாலும் சரி, டக்டில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் இருந்தாலும் சரி, அதே மாதிரியே அந்த வேல்வை ஓப்பன் க்ளோஸ் நம்ம மாடுலேட் பண்ணி பண்ணுறோம், அனலாக் வேல்யூஸ் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு வேரியபிள் அவுட்புட். ஒரு சிம்பிளான ஒரு DDC லே அவுட் எடுத்துட்டிங்க அப்படின்னா பேசிக்கலாக ஒரு ஆப்ரேட்டர் ஒர்க் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். அங்கேருந்து பேக்நெட்ஸ் மூலமாக நம்ம கண்ட்ரோலர்ஸை கனெக்ட் பண்ணியிருப்போம், DDC கண்ட்ரோலர்ஸை. அந்த DDC கண்ட்ரோலர்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான பவரை கொடுக்கும். அதில் இன்புட் அண்ட் அவுட்புட் எலிமெண்ட்ஸை நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம், சரிங்களா. இப்போ ஒரு பைனரி இன்புட்டை நம்ம ஒரு DDC பேனலில் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு இன்புட் சிக்னல் தான். பேசிக்கலாக அதுக்கு தேவையான பவரை அந்த கண்ட்ரோலர்லேருந்தே கூட நம்ம பவர் சப்ளையை கொடுக்க முடியும். அது அல்லாத பட்சத்தில் நம்ம எக்ஸ்டர்னலாக கொடுத்து அதை ஒரு வோல்ட் ஃப்ரீ கான்டாக்டாகவும் பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரியே ஈவன் ரெசிஸ்டன்ஸ் ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி நம்ம ஒரு அனலாக் சிக்னல்ஸை நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய DDC கண்ட்ரோலர்ஸில் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ டெக்ஸ்ட் பேஸ்ட் ப்ரோக்ராமிங்கை நிறைய இடங்களில் இன்னும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. பட் சிம்பிளஸ்ட் கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா. அதே மாதிரி ஒரு கிராஃபிக்கல் ப்ரோக்ராமில் நம்ம சிம்பிளஸ்ட்டாகவே டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணி கம்பேரிசன் பிளாக்ஸ் யூஸ் பண்ணி அதை கம்பேர் பண்ணி PID லூப்ஸ் மூலமாக கண்ட்ரோல் அவுட்புட்டை நம்மளால் உருவாக்க முடியும். அதே மாதிரி ஃப்ளோ சார்ட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்வன்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கம்பேரிசன் பிளாக் பண்ணுவோம். அந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்துச்சுன்னா அடுத்த கண்டிஷன் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் ஒரு ப்ராசஸ் நடக்கும், ஃபால்ஸாக இருந்தால் இன்னொரு ப்ராசஸ் நடக்கும். ஃபைனலாக நம்ம என்டையர் ப்ராசஸுமே க்ளோஸ் அவுட் பண்ண முடியும். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் PLC ப்ரோக்ராமிங் ட்ரைனிங் படிக்கணும், எஸ்பெஷலாக SIEMENS, Delta PLC ப்ரோக்ராம் பண்ணுறது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான ப்ரோக்ராமிங் ட்ரைனிங்ஸை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு GCC கண்ட்ரிஸ் எல்லாம் கத்தார், ஒமான், சவுதி, துபாய், அபுதாபி மாதிரி நாடுகளில் நீங்கள் பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், பில்டிங் ஆட்டோமேஷன் சிஸ்டம், மெட்ரோ சிஸ்டம், மால்ஸு, அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டம், எலக்ட்ரிக்கல் டெக்னாலஜிஸு, MEP தட் இஸ் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக் பம்பிங் கோஆர்டினேஷன் ரிலேட்டடான ஒர்க்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான பேசிக்ஸை நாங்கள் ட்ரைனிங்காகவே கொடுக்குறோம். அதை லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். EB பவர் இல்லாத ஒரு இடத்துல சோலார் DC லைட் சிஸ்டம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கான சப்போர்ட்ஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய பயிர்களை நீங்கள் காட்டு மிருகங்கிட்ட இருந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது
நீங்கள் நார்மலாக எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸுக்கு பதிலாக சோலார் மூலமாக செஞ்ச எலக்ட்ரிக்கல் ஃபென்சஸை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸோ அந்த சோலார் ஃபென்ஸிங்கை ஒரு கிட்டாகவே கொடுக்குறோம். அந்த கிட்டில் ஒரு சோலார் பேனல், சோலார் ஃபென்ஸ் எனர்ஜிஸ், அதுக்கு தேவையான இன்சுலேட்டர்ஸை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷனில் உங்களுக்கு வந்து கன்சல்டன்சி சப்போர்ட் தேவை, டிசைன் சப்போர்ட் தேவைனாலும் அதுக்கான சப்போர்ட்ஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி சோலார் ஆன்-கிரிட், ஆஃப்-கிரிட், ஹைப்ரிட் அப்ளிகேஷன், சோலார் ஸ்ட்ரீட் லைட், சோலார் பம்ப் சர்வீசஸ்க்கு தேவையான டிசைன், இன்ஸ்டாலேஷன், டெஸ்டிங், கமிஷனிங், கன்சல்டன்சி, ட்ரைனிங் சப்போர்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டெக்னாலஜிஸ் பேசிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஃபயர் அலார்ம் பேசிக்ஸை தெரிஞ்சுக்கணும், அதுக்கான சப்போர்ட்ஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், அலாங் வித் கோ சர்டிஃபிகேஷன். ஓகே, நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.